யூடியூப் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான சுவையான கோழி ஈரல் மிளகு உருள் தாங்க பண்ண போகிறோம். வாங்க அதை எப்படி சேர்த்துன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வானலில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டு எண்ணெய் காஞ்ச உடனே ஒரு அரை ஸ்பூன் சோம்பு போட்டு நல்லா பொரிய விடலாம். சோம்பு பொரிஞ்ச உடனே கருவேப்பிலை வந்து ஒரு 4 கொத்து அளவுக்கு போட்டுக்கலாம். கருவேப்பிலை நிறைய போட்டால் தான் அது டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா நீல வாகனம் இருக்குன்னா பெரிய வெங்காயம் ஒரு 2 பெரிய வெங்காயம் அளவுக்கு சேர்த்து நல்லா வதக்கலாம். ஒரு 2 நிமிஷம் வதக்கினா போதும். அடுத்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டு பச்சை வாசம் போக நல்லா வதக்கலாம். அதையும் ஒரு 2 நிமிஷம் வதக்கினா போதுங்க. அதுக்கு அடுத்தது ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா வதக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் நான் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டேன், காரம் கம்மியாக இருந்தால் போதும்னு. அதையும் போட்டு நல்லா ஒரு வதக்கலாம். இப்போ வந்து பொடியாக நறுக்கின தக்காளி சின்ன சைஸில் ஒரு 2 தக்காளி அளவுக்கு நான் போட்டேன். அதை அப்படியே போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா தக்காளி கரையிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு நம்ம கழுவி வச்ச ஈரல் பாருங்கள், ஒரு 3/4 கிலோ அளவுக்கு நம்ம ஈரல் எடுத்துருந்தோம். அதை நறுக்கி கழுவி வச்சுருந்தேன். அதை இப்போ சேர்த்து அப்படியே பிரட்டி விடலாம். ஒரு 5 நிமிஷம் பிரட்டி விட்டால் போதுங்க. இதில் இருக்கிற தண்ணி கொஞ்சம் வெளியே வரும். அதுலேயே வந்து ஒரு அரை வேக்காடு வெந்துடும். பாருங்கள், நல்லா இப்போயே அரை வேக்காடு வெந்து நல்லா சுருண்டு வருது. இப்போ வந்து ஒரு 1/2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா அப்படி கிளறி விட்டு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக வச்சிடலாங்க. பத்து நிமிஷம் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு மட்டன் மசாலா சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா ஒரு பிரட்டி விட்டு அப்படியே திரும்பவும் ஒரு மூடி ஒரு 2 நிமிஷம் விட்டால் போதுங்க. தண்ணிலாம் ஓரளவுக்கு ட்ரை ஆயிரும். இப்போ நம்ம சிக்கன் 65 பொரிச்சு வைக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த கடையில் போனீங்கன்னா ஈரலுக்குன்னே நிறையா ரசிகர்கள் இருப்பாங்க. பொரிச்ச ஈரல் கேட்பாங்க. 1/4 கிலோ சிக்கன் வாங்கினா அதில் வந்து ஒரு 100 கிராம்னாச்சும் ஈரல் போடுங்கண்ணான்னு கேட்பாங்க. அது பொரிச்சு சாப்பிட்றத விட இந்த மாதிரி நீங்கள் வந்து பெப்பர் ஃப்ரை செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மிளகு உருள் பார்த்திங்கன்னா ரச சாதம், தயிர் சாதம், சாம்பார் சாதம் இதுக்கெலாம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அவ்வளோதாங்க. தண்ணியெலாம் பாருங்கள் ஓரளவுக்கு ட்ரை ஆகிடுச்சு. இப்போ நம்ம நுணுக்கின மிளகுத்தூளை வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நல்லா அப்படியே ஒரு பிரட்டி ஓப்பன்லேயே வச்சு நல்லா இன்னும் ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா பிரட்டி எடுத்தோம் அப்படின்னா தண்ணியெலாம் ரொம்ப ட்ரை ஆகி அப்படியே சூப்பரான சுக்கா ரெடி ஆயிருங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சிங்க. பாருங்கள் அப்படியே ட்ரை ஆகிடுச்சு. கோழி ஈரல் மிளகு உருள் சூப்பராக ரெடி ஆகிடுச்சிங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் ரச சாதம், அதுக்கு சைடிஷ் வந்து இந்த பெப்பர் ஃப்ரை தாங்க. ரொம்ப அல்டிமேட்டாக இருந்துச்சுங்க. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டுருந்தீங்கன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவுடன் மீண்டும் உங்களை நான் சந்திக்கிறேன்.